அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு மை ஷஸ்ரு டைம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இந்த வீடியோவில் ரமதான் ஃபெஸ்ட்டில் வந்து சஹர் டைமில் செஞ்செடுக்கக்கூடிய ஈஸியான மெனு ஒன்று தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி எங்களோட வீட்டில் வந்து சஹருக்கு நான் என்னெல்லாம் ரெசிபிஸ் எல்லாம் செஞ்செடுத்தேன்னு சொல்லி இந்த வீடியோவில் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ பாருங்கள். வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி சஹர் சாப்பாடு செய்கிறதுக்கு வந்து ஏர்லியாகவே எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சிருக்கிறேன். என்ன செய்ய போட எல்லா கறிக்குமே நான் தேவையான ஆனியன் அண்ட் கறி லீவ்ஸ் எல்லாத்தையுமே ஏற்கனவே கட் பண்ணி வச்சுட்டேன். என் சிக்கன் சூப்புக்காக வேண்டி தேவையான பீன்ஸ் அண்ட் கேரட் வந்து இது மாதிரி எடுத்து வச்சுட்டேன். கறி எல்லாத்துக்குமே தேவையான டொமேட்டோ, கார்லிக், சில்லி இது மாதிரி எடுத்து வச்சுட்டேன். தென் பருப்பு கறி செய்கிறதுக்கு பருப்பையுமே நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் அது கூடவே சிக்கனையுமே நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். சஹர் டைமில் வந்து எங்களுக்கு ஏர்லியாகவே இது மாதிரி செஞ்சு வச்சுட்டோன்னு சொன்னேன். எங்களுக்கு குக் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஈஸி இருக்கும். அண்ட் இது மாதிரி சிக்கனைனா வேறையாக இது மாதிரி ஒரு 4 பீசஸ் மாதிரி நான் எடுத்து வச்சுக்கொண்டேன் சூப்புக்காக வேண்டி. பார்த்தீங்கன்னா சிக்கனை வந்து நல்லா பாயில் பண்ணி எடுக்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பேனில் வந்து ஒரு 3 கப் போல் வாட்டர் சேர்த்துக்கொண்டேன். இது மாதிரி வாட்டர் சேர்த்ததுக்கப்புறமா நான் எடுத்து வச்சுருந்த சிக்கன் எல்லாத்தையுமே போட்டுக்கொண்டேன். அதுக்கு தேவையான ஆனியன் கொஞ்சமாக, கறி லீவ்ஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. நான் இன்றைக்கி அது மாதிரி தான் சேர்த்துக்கொண்டேன். பார்த்தீங்கன்னா நான் ஏர்லியாகவே கிரைண்ட் பண்ணி வச்சுருந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சமாக சேர்த்துக்கொண்டேன். அது கூடவே டர்மரிக் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கொள்ளுங்க. பெப்பர் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கொண்டேன். அது கூடவே சால்ட் கொஞ்சமாக சேர்த்து அது கூடவே நீங்கள் சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. சிக்கன் வந்து நல்லா பாயில் ஆகிற வரைக்கும் நான் இன்றைக்கி ஒரு மூடியை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்காக வேண்டி நான் இன்றைக்கி மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துக்க போகிறேன். இதுக்கு வந்து சில்லி பவுடர் 2 ஸ்பூன் சேர்த்துக்கொண்டேன். பெப்பர் பவுடர் 1/2 ஸ்பூன். அது கூடவே சால்ட் கொஞ்சமாக. இது கூடவே கொரியண்டர் பவுடர், கரம் மசாலா சீரகத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கொள்ளுங்க. அது கூடவே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கொண்டேன். வீடியோவில் பார்க்குற மாதிரி இது மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். தென் பார்த்தீங்கன்னா நான் பாயில் பண்ண வச்சுருந்த சிக்கன் நல்லாவே பாயிலாக விட்டிருக்குது. தென் நெக்ஸ்ட் நான் இன்றைக்கி பருப்பு கறி செய்கிறதுக்காக வேண்டி பருப்பு கொஞ்சமாக எடுத்து வச்சிருக்கிறேன். அது கூடவே நான் இன்றைக்கி கொஞ்சமாக ஆனியன் அது கூடவே கறி லீவ்ஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கொண்டேன். எடுத்து வச்சுருந்த கார்லிக் அண்ட் சில்லி அண்ட் டொமேட்டோ கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறேன். இதுக்கு தேவையானது எல்லாத்தையுமே இது மாதிரி சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துக்க போகிறேன். சில்லி பவுடர் 1 ஸ்பூன், டர்மரிக் 1/2 ஸ்பூன், பெப்பர் பவுடர் 1/2 ஸ்பூன். அது கூடவே சீரகம் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி வாட்டர் சேர்த்துக்கொண்டேன். நெக்ஸ்ட் இது மாதிரி பேன் ஒன்றில் இது மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்துக்கொண்டேன். இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கொண்டேன். இது மாதிரி ஒரு மூடியை வச்சு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி பாயில் பண்ணி வச்சுருந்த சிக்கன் எல்லாமே நல்லாவே பாயிலாகவே வந்திருந்தது. சிக்கன் வந்து ரொம்பவுமே குயிக்காக வந்து பாயில் ஆகிடும். இது மாதிரி எல்லாத்தையுமே ஒரு பவுல் ஒன்றில் சேர்த்துக்கொண்டேன். இது மாதிரி சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் இருக்கிற சிக்கன் இருக்குது இல்லையா, அதையுமே கொஞ்சம் ஆறும் வரைக்கும் நான் வச்சுட்டேன் அப்படியே. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்காக வேண்டி நான் இன்றைக்கி ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கொண்டேன். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இது மாதிரி சிக்கன் எல்லாத்தையுமே சேர்த்துக்கொண்டேன். சிக்கனை ஃப்ரை பண்ண போட்டதுக்கப்புறமா இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்புக்காக ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கன் எல்லாத்தையுமே நான் இன்றைக்கி கொஞ்சமாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது மாதிரி சிக்கன் எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 செகண்ட் போல் நான் கொஞ்சமாக கிரைண்ட் பண்ணி எடுக்க போகிறேன். கிரைண்ட் பண்ணி விட்டதுக்கப்புறமா பாருங்கள் இது மாதிரி சின்ன சின்ன பீசஸ் எங்களுக்கு சிக்கன் கிடச்சிருக்கணும். அதை மாதிரி நான் இன்றைக்கி கிரைண்ட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது மாதிரி சேர்த்துக்கும் போது தான் எங்களுக்கு சூப்பில் வந்து இது கடிப்படுக்கிட்ட வந்து ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பருப்பு வேக வச்சுருந்தேன் இல்லையா, அதுவுமே நல்லாவே வந்திருந்தது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப் ரெடி பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு பேனில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கொண்டேன். அது கூடவே கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. கடுகு நல்லா ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறமா தேவையான ஆனியன் அண்ட் கறி லீவ்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கொண்டேன். இது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த கார்லிக் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. ஆனியன் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா நான் கட் பண்ணி வச்சுருந்த பீன்ஸ் இருக்குது இல்லையா, அதையுமே இது கூட சேர்த்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டாக வந்து நான் இது மாதிரி பீன்ஸ் மட்டும்தான் சேர்த்துக்க போகிறேன். பீன்ஸையுமே சேர்த்து இது மாதிரி நல்லாவே வதக்கி வச்சுக்கொண்டேன். தென் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா தேவையான கேரட் எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க.
தென் நெக்ஸ்ட் எல்லாத்தையுமே இது மாதிரி நல்லாவே வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நான் சிக்கன் பாயில் பண்ண வச்சுருந்தேன் இல்லையா வாட்டர், அதையுமே இது கூட சேர்த்துக்கொண்டேன். இது மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகினதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு வாட்டர் சேர்த்துக்க போகிறேன். நான் இன்றைக்கி இது மாதிரி ஒரு 2 கப்பில் போல் தான் வாட்டர் சேர்த்துக்க போகிறேன். நான் இன்றைக்கி எனக்கு சூப்புக்கு தேவையான அளவுக்கு தான் வாட்டர் சேர்த்துக்கொண்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வாட்டர் தேவையோ அந்தளவுக்கு பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. தென் கொஞ்சமாக சால்ட் சேர்த்ததுக்கு அப்புறமா க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃப்ரை பண்ண போட்டிருந்தேன் இல்லையா, அதுவுமே நல்லாவே ஃப்ரையாகவே வந்திருந்தது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே விளங்கும். இது மாதிரி சிக்கன் எல்லாமே ஃப்ரை ஆகினதுக்கு அப்புறமா நான் இன்றைக்கி ஒரு பிளேட்டில் வந்து இது மாதிரி எடுத்துக்கொண்டேன். இதை ஒரு சைடில் எடுத்து வச்சுக்கொண்டேன். இது மாதிரி சிக்கன் ஃப்ரை பண்ணி ஒரு தடவை கறி செஞ்சு பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்டி இருக்கும். தென் பார்த்தீங்கன்னா சூப்புக்கு சேர்த்துருந்த பீன்ஸ் அண்ட் கேரட் வந்து நல்லாவே வந்திருந்தது. இந்த ஸ்டேஜில் வந்து நான் எடுத்து வச்சுருந்த கிரைண்ட் பண்ணி வச்சுருந்த சிக்கன் எல்லாத்தையுமே சேர்த்துக்கொண்டேன். நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நான் இன்றைக்கி கொஞ்சமாக கார்ன்ஃப்ளோர் எடுத்து வச்சுருக்கேன். அதை இது மாதிரி கரைச்சி என் சூப் கூட இது மாதிரி சேர்த்துக்க போகிறேன். சூப் வந்து கடைகளில் கிடைக்கிற மாதிரி திக்கான பதத்தில் இருக்கிறதுக்கு இந்த கார்ன்ஃப்ளோர் கொஞ்சமாக இது மாதிரி சேர்த்துக்கும் போது ரொம்பவுமே திக் பதத்தில் எங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வந்து திக்கை இல்லாமல் வாட்டரியாக இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளோர் வந்து சேர்த்துக்க தேவையில்லை. சால்ட் வந்து 1/2 ஸ்பூன், பெப்பர் வந்து 1 ஸ்பூன் சேர்த்து நல்லாவுமே இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். கடைகளில் கிடைக்கிற மாதிரி இது மாதிரி திக் பதத்தில் எங்களுக்கு வந்து இது கிடைச்சிருக்குது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கொள்ளுங்க. எனக்கு பெப்பர் கொஞ்சம் போதாதனால நான் இன்றைக்கி கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கொண்டேன். பார்த்தீங்கன்னா நான் ஏர்லியாகவே வேக வச்சுருந்த கடலையும் இருக்குது இல்லையா, அதையுமே நான் இந்த சூப் கூட சேர்த்துக்கொண்டேன். நல்லாவுமே எல்லாத்தையுமே சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டில் வந்து எங்களுக்கு ஈஸியாகவே இதை செஞ்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் ஒரு பேன் ஒன்று வச்சுக்கொண்டேன். அதுலேயுமே கொஞ்சமாக ஆயில் சேர்த்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கொள்ளுங்க. கடுகு ஃப்ரை ஆகினதுக்கு அப்புறமா நான் இன்றைக்கி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சமாக சேர்த்துக்கொண்டேன். இது மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கு அப்புறமா தேவையான ஒனியன் அண்ட் கறி லீவ்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கொண்டேன். அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதுக்காக நான் இன்றைக்கி 1/2 டொமேட்டோ 2 சில்லி எடுத்துருக்கேன். அதையுமே சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். சிக்கன் ஃப்ரை கறி இது மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு தேவையான மசாலா 2 சில்லி பவுடர் அண்ட் 1/2 கொரியண்டர் பவுடர், 1/2 டர்மரிக் பவுடர், 1/2 பெப்பர் பவுடர் அண்ட் அது கூடவே சீரகத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கொள்ளுங்க. தேவையான அளவு சால்ட் கொஞ்சமாக சேர்த்துக்கொண்டேன். எல்லாத்தையுமே இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வாட்டர் சேர்த்துக்கொண்டேன். இந்த மாதிரி ஃப்ரை சிக்கன் கறி செய்கிறதுக்கு வந்து இது மாதிரி நீங்கள் கொஞ்சமாக வாட்டர் சேர்த்துக்கொண்டாலே போதும். அது கூடவே நான் இன்றைக்கி ஒரு 1/2 ஸ்பூன் போல் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துக்கொண்டேன். எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா எடுத்து வச்சுருந்த சிக்கன் எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். சஹருக்கு வந்து இது மாதிரி கொஞ்சம் டேஸ்டியாக செஞ்சு வச்சோன்னு சொன்னால் கொஞ்சமாக சாப்பிட்றவங்க கூட கொஞ்சம் கூடுதலாக சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் அந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேக வச்சுருந்த பருப்பு இருக்குது இல்லையா, அதுக்கு தேவையான கோகனட் மில்க் எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கொண்டேன். சேர்த்து விட்டதுக்கப்புறமா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதுக்கு தேவையான சால்ட் கொஞ்சமாக சேர்த்து அதையுமே நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இது மாதிரி கொஞ்சமாக பாயில் ஆகிக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொண்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்து தேவையான கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. அது கூடவே நான் இன்றைக்கி ஒனியன் கொஞ்சமாக சேர்த்துக்கொண்டேன். இது கூட ஒரு 3 சில்லி நான் எடுத்திருக்கிறேன். கார்லிக் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. அது கூடவே கறி லீவ்ஸ் ரொம்ப இருக்குது இல்லையா, அதையுமே சேர்த்துக்கொள்ளுங்க. இது மாதிரி பருப்பு கறி செய்யக்கிட்டு இது மாதிரி தாளித்து கொட்டினோன்னு சொன்னால் ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். இதுக்காக 1 ஸ்பூன் போல் நான் இன்றைக்கி சில்லி பவுடர் சேர்த்துக்கொண்டேன். கொரியண்டர் பவுடர் கொஞ்சமாக அது கூடவே சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கொண்டேன். இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகி வரைக்கிட்ட வந்து பருப்பில் வந்து இதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இது மாதிரி சேர்த்ததுக்கு அப்புறமா வீடே மணக்கிற அளவுக்கு வாசம் இருக்கும். எல்லாத்தையுமே இது மாதிரி சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. தென் பார்த்தீங்கன்னா பருப்பு கறியுமே ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா சஹர் டைம்லேயே இருக்கட்டும், இஃப்தார் டைம்லேயே இருக்கட்டும், எங்களுக்கு இது மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் செஞ்செடுக்கிட்ட வந்து சிங்கில் வந்து தெரியாமையே சாமான் எல்லாமே நிறைஞ்சிடும். அதையுமே நான் இன்றைக்கி குயிக்காக வந்து இது மாதிரி எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி விட்டுட்டேன். அந்த சைடில் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சதுக்கப்புறமா இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இடியாப்பம் செய்கிறதுக்கு வந்து நான் இன்றைக்கி கொஞ்சமாக அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். அது கூடவே நான் இன்றைக்கி கொஞ்சமாக லைட் ஹாட் வாட்டர் சேர்த்துக்கொண்டேன். வாட்டர்லேயே நான் இன்றைக்கி கொஞ்சமாக சால்ட் போட்டு இது மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். வாட்டர் வந்து அதிக அளவில் சூடும் இல்லாமல் அதிக அளவில் ஆரியும் இல்லாமல் இது மாதிரி எங்களுக்கு கணக்கான இதில் இருந்துச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு ஒட்டாமல் வந்து இந்த இடியாப்பம் வந்து கிடைக்கும்.
அண்ட் இடியாப்ப தட்டில் இது மாதிரி ஆயில் சேர்த்துக்கும் போது எங்களுக்கு ஈஸியாகவே ரிமூவ் ஆகுறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இடியாப்பம் செய்கிறதுக்காக வேண்டி நான் இன்றைக்கி இது மாதிரி மாவு கொஞ்சமாக இது மாதிரி சேர்த்துக்கொண்டேன். இடியாப்பம் செய்யக்கிட்ட இது மாதிரி நீங்கள் ஃபுல்லாக நிறைக்காமல் ஒரு ஹாஃப் போல் இது மாதிரி சேர்த்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இடியாப்பம் செய்யக்கிட்ட வந்து ரொம்பவுமே ஈஸி இருக்கும். இடியாப்பம் செய்யக்கூடிய மாவை நீங்கள் ஒழுங்கான முறையில் பிசைஞ்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் இது மாதிரி உங்களுக்கு ஈஸியாகவே செஞ்சு எடுத்துக்கலாம். கை வலிக்காமல் எந்த ஒரு கஷ்டமுமே இல்லாமல் எவ்வளோ இடியாப்பமாக இருந்தாலுமே நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். இடியாப்பம் செய்யக்கூடிய மாவை வந்து எந்த அளவுக்கு நாங்கள் பெர்ஃபெக்டாக வந்து ரெடி பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு இது மாதிரி பெர்ஃபெக்டான இடியாப்பம் கிடைக்கும். மாவு பிசைஞ்செடுக்கிட்ட வந்து நீங்கள் அதில் மிஸ்டேக் பண்ணிங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இடியாப்பம் செய்கிறதுக்கு வந்து ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு வந்து வீடியோலேயே விளங்கியிருக்கும். ரொம்ப ஈஸியாக வந்து இந்த இடியாப்பம் எல்லாத்தையுமே நான் செஞ்சு எடுத்துட்டேன். இந்த மெனு எல்லாத்தையுமே நான் சஹருக்கு முன்னாடியே செஞ்சு வச்சுட்டேன். இந்த இடியாப்பமுமே எங்களுக்கு வந்து ரொம்பவுமே பெர்ஃபெக்டாக வந்து கிடைச்சிருக்குது. என்ன இடியாப்பம் எல்லாத்தையுமே இது மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து போட்டு வச்சுக்கொண்டேன். மாவு வந்து ஒழுங்கான முறையில் செஞ்சிங்கன்னு சொன்னால் இது மாதிரி பூ மாதிரி சாஃப்டான இடியாப்பம் வந்து எங்களுக்கு ஈஸியாகவே செஞ்சு எடுத்துக்கலாம். சஹர் செய்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். மெனுவில் பார்த்தீங்கன்னா சிக்கன் டெவல் கறி இருக்குது. அண்ட் அது கூடவே டேட்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அண்ட் அது கூடவே சூப் நாங்கள் செஞ்சு வச்சுருந்தேன் இல்லையா, அதையுமே எடுத்து வச்சுருந்தேன். இடியாப்பம் இது கூடவே பருப்பு கறியுமே நான் செஞ்சு வச்சுருந்தேன் இல்லையா, அதையுமே எல்லாத்தையுமே இது மாதிரி பிளேட்டில் போட்டு வச்சுட்டேன். இந்த ஃபெஸ்ட் இஃப்தாரை வந்து அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி ரொம்பவுமே சந்தோஷமாக முடிச்சிருந்தேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் என் சேனலில் பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஷஸ்ருபா எவ்ரியோன்.